வணக்கம். கவிதையின் தலைப்பு வெறும் மாதமல்ல ஜூன் எனக்கு. மாதத்தைச் சுட்டும் ஒரு சொல்லோ, நாட்காட்டியில் ஒரு மாதமோ அல்ல ஜூன் எனக்கு. என் வாழ்வியல் நடைமுறையில் பின்னி பிணைந்து உடன் நடந்து என் ஆன்மாவின் அங்கமாகிவிட்ட சொற்களுள் ஒன்று இது. இன்று தேடுகிறேன், காணவில்லை என் ஜூனை. காலச்சக்கரத்தில் நசுங்கி அது காலமாகியிருக்கலாம். சூழலின் நச்சு சுழற்சி அது இழுத்துப் போயிருக்கலாம். அன்று தாய்க்கு காத்திருக்கும் குழந்தை என அது காத்திருக்கும் தன் முதல் நாளுக்காய். ஓடிவரும் ஒவ்வொரு ஆண்டும் அந்நாளே. நானும் தான். ஜூன் தான் முதல் அதன் மறுதோன்றலே. அடுத்து வரும் 3-4 மாதங்கள். இப்படித்தான் அந்த ஜூனிடம் நான் பெற்ற முத்தம் முதல் முத்தமானது எனக்கு. மழையையும் குளிரையும் பகலில் இருளையும் விடியும் போதே வாரிவரும் அது தன் முதல் நாளிலேயே. மழை வாசம் தென்மேற்கிலிருந்து, உழுத மண்வாசம் வயல்வெளியிலிருந்து, குளித்த இலைகளில் சுத்த பச்சை, விரிந்த மலர்களில் ஒளிந்து விளையாடும் வாசனையின் விலாசங்கள், நிசப்தத்தை ஊடுருவி சிற்றணையில் வழியும் நீரின் ஓசை இரவெல்லாம். சத்தமின்றி சூரியனை ஓரம் கட்டி விடியலை விழியலை விழுங்கிய இருள் மாதமெல்லாம். பின் இரவுகளில் இசை சுட்டும் தூறல். அன்று பெய்த மழை மண்ணில் அல்ல என் மனதில். உள்ளங்கையில் வைத்துக் கொள்வேன் அதை பொத்தி. இடியின்றி மின்னலின்றி ஆர்ப்பாட்டம் எதுவுமின்றி இடைவெளி கொஞ்சமுமின்றி சின்னதாய் வரும் மழை செல்லமாய் மனம் வருடிச் செல்லும் பூவாய் என் மீது விழுந்து. விழும் மழைத்துளி ஒவ்வொன்றிலும் அத்தனை அழுகையும் ஒன்றாய் காட்டி வடிவங்கள் பலவெனத் தன்னை திறந்து கொள்ளும் இயற்கையின் அங்கமாய் பார்ப்பேன் அன்று என் ஜூனை. அம்மாதம் முழுக்க நான் கிழித்தறிந்த நாட்காட்டியின் தாள்கள் குடித்து வீசிய நாட்படு தேனின் குவளைகளாய் தெரியும் எனக்கு. அன்று குளிர்கால உடைகளை தேடி எடுத்து வைக்கச் சொல்லி எச்சரிக்கை தந்த ஜூனின் குளிரெங்கே? காலை கடுங்குளிர் காதினில் நுழைந்து கால் வரை பரவ கைகளை உரசி உடலில் உஷ்ணம் பரப்பிக்கொண்ட அந்த நாட்கள் எங்கே? சுண்ணாம்புச் சுவர்களில் படர்ந்த பாசியின் மேல் மழைக்கு ஒதுங்கும் பறவைகளின் பாட்டுச் சத்தம் எங்கே? கோலம் இழந்த வாசல்களில் அடர் பச்சை பாசியில் நடைவண்டியுடன் வழுக்கி விழும் நடைப்பழகும் குழந்தையின் அழுமோசை எங்கே? தொடுதிரையை தொட்டு விளையாடும் இன்றைய தலைமுறை அறியுமா தொலைந்த என் ஜூனை பற்றி? இடியுடன் மழைவரின் சிக்னல் கிடைக்காதே என கவலை கொள்ளும். அதற்கு தெரியுமா ஜூனை இழந்த என் வேதனை என்னவென்று? தலைமுறை இடைவெளியில் சிக்கி தவித்திடுதோ என் ஜூன் வெளிவர தெரியாது. கால வெள்ளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாய் அடித்துச் செல்லப்படுமோ அது? தினைகள் திரிந்து பாலை என ஒன்றாயிடுமோ? காலங்கள் கலந்து கோடை என்றாயிடுமோ? இன்று என் ஜூனை பார்க்கையில் அச்சம் பெய்கிறது என்னுள், அன்று பெய்த என் ஜூன் மழையைப் போல். ஆக்கம் ஆதித் சக்திவேல். மிக்க நன்றி.